டேஸ்ட்டான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய், தொக்கு எப்படின்னாலும் சொல்லலாம். நாங்கள் வந்து தக்காளி பஜ்ஜின்னு தான் சொல்லுவோம். தக்காளி வந்து நான் முழுசாக சேர்க்காம அரைச்சி சேர்க்க போகிறேன். எனக்கு முழுசாக சேர்த்தா தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நான் அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். இது வந்து நான் சப்பாத்தி தான் சைடிஷாக செய்கிறேன். இது வந்து சாதத்துக்கு எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்து செய்யும்போது ஒரு மாதத்து வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து தக்காளி கொஞ்சம் நிறைய கிடைக்கும் போது இந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், டைம் ஆகிடுச்சு அப்படின்னா 2 தோசை விட்டு இந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா டின்னர் கம்ப்ளீட் ஆயிரும். இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஆனால் நான் இதில் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். எண்ணெய், கடுகு, 2 வரமிளகா, காரம் வேணும் நீ சேர்த்து கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் இது எண்ணெயிலே போட்டு கருக விடாமல் அது லைட்டாக இதை வாசனை வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இது ரொம்ப நேரம் ஆகும். சிம்மிலே வச்சு மூடி போட்டு வேக வைங்க. அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம தொக்கு தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வானலில் ஒரு ஸ்பூனில் அது கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா வானலில் வறுத்துட்டு ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா பவுடர் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிறையா சேர்த்தோம் அப்படின்னா கசக்கும். லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கோட ஹைலைட்டு கடைசியாக சுருண்டு வதங்கி வரும்போது இந்த வெந்தய பவுடரை கடைசியாக போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியோட புளிப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து கடலை சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். அது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஊருக்கு கொண்டு போகிறது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு